குட் ஈவினிங் இருக்கும். இந்த செக்மெண்ட்டில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா என்ஜின் அன்லோடிங். எனது என்ஜின் அன்லோடிங்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், முன்னாடி வீடியோவிலேயே பார்த்துருப்பீங்க. என்ஜினை வந்து இறக்கி வெளியில் வச்சாச்சு. ஆனால் அதை இறக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நாங்கள் எஃபோர்ட் போடுறோன்றதை வந்து நீங்களும் வந்து பேசிக்காக தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ தனியாக வந்து ஷூட் பண்ணி வச்சுருந்தோம். பிகாஸ் ஒரு சில பேர் நினைக்கிறாங்க, ஒரு ஒரு இடத்துல வந்து மெக்கானிக் ஒருத்தர் வந்து ஒரு பர்டிகுலராக வந்து இப்போ ஒரு 5000 ரூபா லேபர் கேட்குறாங்க அப்படின்னா 5000 ரூபாய்க்கு ஒர்த் இல்லாத வேலையை நீங்கள் செஞ்சுருப்பீங்க, நீங்கள் செஞ்ச வேலை அந்த அளவுக்கு ஒர்த் இல்லைன்னு ஒரு சில பேர் டேரெக்டாகவே சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இன்கேஸ் இது எனக்கே கூட நடந்துருக்குது. நம்ம எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறோம், ஆனால் வந்து அதுக்கான ஒரு ஒரு லேபர் கேட்கும் போது அதுக்கான மரியாதை நமக்கு கிடைக்கலன்னு நினைக்கும் போது கொஞ்சம் மன வருத்தமாக தான் இருக்கும். அதை வந்து எப்படி சொல்லுது, இது மூலமாக வந்து ஒரு சாதாரணமாக வந்து ஒரு மெக்கானிக்காக இருக்கட்டும், எந்த டெக்னீஷியனாக இருக்கட்டும், அது வந்து ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டர் இருக்கட்டும், இல்லை வந்து அன்ஆத்தரைஸ் இருக்கட்டும், இல்லைன்னா இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட்டில் அப்ரூவல் ஆகிட்டு வச்சுருக்கலாம் வந்து எல்லாருக்கும் போகிறதும் ஒரே எஃபோர்ட் தான். யாரும் வந்து ஏமாற்றணும் அந்த மாதிரிலாம் வந்து மைண்ட் செட்டில் யாரும் செய்கிறது கிடையாது. மேபி மோஸ்ட் ப்ராபப்ளி அது ஒரு சில பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அந்த மாதிரி. ஸோ அதுக்கு நம்ம போட்டுக்கிற எஃபோர்ட் எவ்வளோன்றதை வந்து இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அந்த வீடியோவை ஷூட் பண்ணியிருந்தோம். ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதை அன்லோட் பண்ணுறது மட்டுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 மினிட்ஸ் ஆச்சு. அதில் வந்து வெறும் 17 நிமிஷமோ 15 நிமிஷமோ மட்டும் தான் ஷூட் பண்ணியிருந்தோம். மற்றெல்லாம் ஷூட் பண்ணல. பயங்கரமாக போர் அடிச்சு எங்களுக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடியில் கட்டினது, முன்னாடி கட்டினது, அந்த என்ஜின் சம்மந்தமாக இருந்த எல்லா ஜாயின்ஸும் நாங்கள் கட்டி விட்டது எதையுமே நான் வந்து வீடியோவை ஷூட் பண்ணவே இல்லை. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப பெரிய ப்ராசஸ். அதுவும் வந்து பர்டிகுலராக வந்து இந்த வெஹிக்கிள் இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, அதில் வர்ற நட்டு போல்டு சைஸ் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மெட்ரிக்கில் வந்துருக்குது. அது இங்கிலீஷ் மெட்ரிக்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற எந்த இன்ச்சஸுமே அதில் வந்து ஃபிட் ஆகாது. பிகாஸ் இப்போ நம்ம நார்மலாக வந்து 12 mm யூஸ் பண்ணுறோம், 13 mm யூஸ் பண்ணுறோம்னா அது எல்லாத்தோடும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். 12.5 இருக்கும். 12 இருக்காது, 12.5 இருக்கும், இல்லை 13.5 இருக்கும், 10. அந்த மாதிரி கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். சைஸில் ஒரு சின்ன வேரியேஷன் வரும். நீங்கள் 12 யூஸ் பண்ண முடியாது, 13 யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஒரு காம்ப்ளிகேட்டிங்கான சுச்சுவேஷனில் தான் இந்த வண்டி வேலை செஞ்சாகணும். நம்ம தப்பாக யூஸ் பண்ணிட்டோம், இல்லை நம்ம ரொம்ப ஹார்டாக வந்து அதை ஹேண்டில் பண்ணுறோம், ரஃப் ஹேண்டில் பண்ணோன்னா அந்த இடத்துல வந்து அந்த நட்டோ போலோ ஸ்லிப் ஆகிடும். மறுபடியும் அது கட்டுறது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. இது போல் எஃபோர்ட் போட்டு அந்த வண்டியை நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் எதுக்காகனா, முன்னாடி இருந்து 2 போல்டு வரும், பெட் போல்டு. அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டிங்கான இடத்துல இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீசல் லைன்ஸ் இருக்கும், டீசல் இன் டீசல் அவுட் இருக்கும். செல்ஃப் மோட்டருக்கு லைன் வரும், அல்டர்னேட்லேருந்து அவுட் வரும், ஏசிக்கு வந்து இன் அண்ட் அவுட் வரும். அவ்வளோதான் இருக்கும் அந்த வண்டியில். பின்னாடி பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் மவுண்ட், அது ஒரு பெரிய மவுண்ட் ஒன்று வரும். மொத்த கியர் பாக்ஸோட வெயிட்டையும் பாடியோட சேர்த்து பிடிக்கிறது தான். வீட்டில் வந்து சென்டர் ஜாயிண்ட் ஒன்று வரும், சென்டர் சப்போர்ட் ஒன்று வரும். என்ஜினை பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். பின்னாடி வந்து ட்ரைவ் ஷாட் வரும். ட்ரைவ் ஷாட் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இருக்கிறத விட நீட்டாக இருக்கும். மெட்டடாவில் இருக்கிறத விட இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டு ஜாஸ்தியாக தெரியும். எதுக்காகனா, இது என்ஜின் வந்து பவர் ஜாஸ்தியான என்ஜின். ஸோ அதை டேக்கிள் பண்ணுறதுக்காக வந்து 2 ஜாயிண்ட்டோடைய பெரிய ஜாயிண்ட்டாக கொடுத்துருப்பாங்க, பெரிய ட்ரை ஷாஃப்டாக கொடுத்துருப்பாங்க. அதை அன்லோட் பண்ணுறதை தான் நீங்கள் அடுத்தது பார்க்கலாம். ரொம்ப போர் அடிக்கும், பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி.
வெல், இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டியோடைய என்ஜினை வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடியே வந்து நான் அந்த ரேடியேட்டர் ரிமூவ் பண்ணுறது நீங்கள் பார்த்துருக்கலாம். இதை கழட்டுறது எல்லாத்தையும் ஃபுல்லாக காமிச்சோன்னா உங்களுக்கு பயணமாக போர் அடிக்கும். அதனால் கழட்டினதுக்கு அப்புறம் காமிச்சிருக்கோம். கீழே எதெல்லாம் கழட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அதோட ட்ரைவ் ஷாஃப்ட்டை கழட்டியாச்சு. அண்டு பின்னாடி வர்ற கியர் பாக்ஸோடைய பெட்டு, சென்டரில் வர சென்டர் சப்போர்ட் பார் எல்லாத்தையும் கழட்டியாச்சு. உள்ளார இருக்கிற பெட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா கிளச்சையும் ரிமூவ் பண்ணியாச்சு. கிளச் கேபிளை கட்டியாச்சு. ஆக்சிலரேட்டர் கேபிள், அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் வர பெட் போல்டு அதையும் கூட ரிமூவ் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டில் ரேடியேட்டர் மட்டும் இல்லை, மற்ற எல்லா அது கூட வர அடிஷ்னலாக வர எல்லா ஒயரையுமே கட்டியாச்சு. பாருங்கள், இது வந்து டீசல் லைன். ஸோ அது வரைக்கும் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணியாச்சு. பிகாஸ் அது எல்லாமே இருந்ததுன்னா வந்து கழட்டும் போது வந்து பெரிய லெவல் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் எல்லாத்தையுமே கட்டி விட்டாச்சு. கம்ப்ரஸருக்கு வர லைனு, ஆல்டர்னேட்டருக்கு வர லைன் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ என்ஜின் எதில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அது சும்மா அந்த பெட்டில் வந்து ப்ளேஸ் ஆகிருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வந்து என்ஜினுக்கும் இந்த வண்டிக்கும் எந்த சம்மந்தம் இல்லாதபடி எல்லாத்தையும் கட்டியாச்சு. இப்போ நம்ம பிடுங்கி வெளியே எடுக்கலாம். அதை guys, மோஸ்ட் ப்ராபப்ளி அன்லோட் பண்ண வீடியோ நீங்கள்லாம் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பிகாஸ் அன்லோட் பண்ணுறது எனக்கே பயங்கரமாக போர் அடிச்சு அந்த வீடியோ ஃபுல்லாக எடுத்து போகிறதுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் வேறு வெட்டியாக வேறு நிறையா வந்து லாகுன்ற பேரில் பேசியிருந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து கோச்சிக்காமல் நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இல்லை, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த கட்டமாக வந்து பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி வச்சுருக்கிறோம்.
பிளாஸ்டிங்கான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிங்கில் ஆரம்பித்து அப்படியே பாடி ஷாப்புக்கு அப்புறம் மறுபடியும் வந்து என்னது என்ஜின் லோடிங், அதுக்கப்புறம் வந்து மற்ற செட்டிங்ஸ்லாம் போடுறதுலாம் அடுத்தடுத்த செக்மெண்ட்டில் வரும். அதுக்கப்புறம் பெயிண்ட் ஷாப்புக்கு அப்புறம் கடைசியில் வந்து செட்டிங் போட்டு இந்த கழுத்து எல்லாத்தையும் வந்து திரும்ப ஃபிட் பண்ணணும். மொத்தமாக ரீஃபிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து வண்டியை வந்து டெலிவரி பண்ணணும். இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து நீங்கள் வந்து இனி வரும் நாட்களில் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ எங்களுடைய மேக்ஸிமம் எஃபோர்ட் போட்டு எங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு வந்து என்னோட பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோட ஃபுல் எஃபோர்ட் போட்டு பண்ணிகிட்டு இருக்கிறேன். இல்லை இன்றைக்கி இருக்கிறத விட நாளைக்கு என்ன நானே பெட்டர்மெண்ட் பண்ணிக்கணும், அதுதான் நான் டெவலப்மெண்ட். உண்மையை சொன்னால் வந்து நான் இன்றைக்கி செஞ்ச வேலையை விட நாளைக்கு வந்து இன்னும் பெட்டராக செய்யணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இந்த வீடியோவை எதுவும் ரன் பண்ணிக்கிறேன். ப்ராபப்ளி தேங்க்யூ.